இந்த டாகியோட ஃபேஸ் ஹேர் ரொம்ப லாங்கா இருந்ததால பாவம் அதால முன்னாடி பார்க்கவே முடியல. அதனால அதோட ஓனர் அதோட ஹேரை கட் பண்ண ஆரம்பிச்சாங்க. முதல்ல டாகியோட ஐஸ் முன்னாடி இருந்த ஹேரை கட் பண்ணாங்க. அப்பதான் அதால நல்லா பார்க்க முடியும். அப்புறம் ஃபேஸ்ல இருந்த எக்ஸ்ட்ரா ஹேரும் கட் பண்ணி அதுக்கு ஒரு ரவுண்ட் ஷேப் கொடுத்தாங்க. அதை பாக்குறதுக்கு முன்னாடி உங்க அம்மா இந்த காசை விட பெருசுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஐ லவ் யூ மாம்னு கமெண்ட்ல போட்டுட்டு போங்க. ஹேர் கட் முடிஞ்சப்போ அந்த டாகி பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு டெடி பேர் மாதிரி இருந்துச்சு.